பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம்தான் கமலாலயம் அன்ப குழந்தையே எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்தே வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயிப்பது என யோசி வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது இதை பற்றி யோசி வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதியை யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் ஆனாலும் நான் அனைத்து துன்பங்களிலிருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு நான் அதை நடத்தி காட்டுவேன் அனைத்தும் விலகப் போகிறது பொறுமையாக இரு உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் வாழ்க்கையில் புதியது என்பது எவ்வாறு தோன்றுகிறது முடிந்த ஒரு நிகழ்வின் நுனியில்தான் தொடக்கம் என்பது ஆரம்பமாகிறது நான் உனக்கு இதை உபதேசிக்க காரணம் உன் நேற்று என்பது முடிந்த ஒன்று ஆனால் இன்று நீ வாழ்க்கையில் முன்னேறி செல்ல நேற்று நீ கண்ட படித்த உணர்ந்த பாடங்கள்தான் வெற்றிக்கான திறவுகோல் பூட்டிய கதவிற்கு சாவி இருப்பது போன்று உன் பாதைக்கான கதவுக்கு நான் உன் சாயப்பா சாவியாயிருப்பேன் உனக்கு என்னால் கொடுக்கப்படும் சாவி உன் பயணத்தில் உள்ள வெற்றிக்கான கதவுகளை வெளிச்சமாய் திறக்கும் என் வார்த்தைகளை நம்பு நீ பயப்படாதே உன்னை நேர்வழியில் திசைப்படுத்துவேன் நீ எல்லா தடுப்புகளை தாண்டி வெல்வாய் உனக்கான நேரங்கள் தொலைவில் இல்லை அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது உன் பிள்ளைகளின் நலன் விரைவில் சீராகும் நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் ஏன் உனக்கு தெரியவில்லையா நீ உன் மனதில் என்னை நினைத்தாலே போதும் தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா என்ன யோசித்து பார் நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள் மனக்கசப்புகள் உறவுகளுடன் பூசல்கள் ஆசையாசையாய் வாங்கியது கைவிட்டு போனது என உன் நிம்மதியை இழந்தாய் ஏன் உன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதுமப்பா இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய் மறந்துவிட்டாயா அனைத்தும் நான் அறிவேன் அனைத்தும் நன்மைக்கே இன்று நீ எப்படி இருக்கிறாய் தினமும் என்னை பூஜித்தாய் நான் உன்னிடத்தில் வந்து சேர்ந்தேன் நீ எனது பொக்கிஷம் நீங்கள் அனைவரும் எனது துவாரகா மாயி குழந்தைகள் எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றும் பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் அனைத்தையும் ஜெயமாக்குவேன் நீ வைரக்கல் உன்னை ஒளியை போல் வீசவே நான் உனக்கு இவற்றை எல்லாம் நிகழ்த்துகிறேன் நீ இந்த துவாரகமாயித்தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேர் அருளை பெறுவாய் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன்
நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாயப்பா துவாரகாமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்தாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை பொறுமை எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் உன் சாயப்பா இருக்கிறேன். என் பிள்ளை என்னிடம் அடம் பிடிக்கும், கோவப்படும், சண்டையிடும், அதே போல் அழும், சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். பிள்ளை என்றால் தன் தாயிடம்தான் இப்படி நடந்து கொள்ள முடியும். நீ உன் துவாரகமாயி தாயிடம் நடந்து கொள்கிறாய். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம்பிடிக்கும் போது உன்னை பக்குவப்படுத்தி நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்றும் உன் கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற உன் அனைத்துமாய் விளங்கும் உன் சாயப்பாவான இந்த துவாரகமாயி தாய்க்கு உள்ளது. இதற்கு உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அதை உன்னை மாற்றவே. உன்னை விட்டு நான் விலகுவதில்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் எங்கும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.